இல்ல இந்த மார்க்கெட் கீழே வரும்போது நிறைய பேர் மெயின்லி சோசியல் மீடியா ஃபிகர்ஸ் இன்னும் விழும், வெயிட் பண்ணுங்க, இன்னும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி வாங்குறவனையும் கெடுத்துடுறாங்க. வாங்குறவன் என்ன பண்ணுவான், அவங்ககிட்ட 10,000 ரூபாய் இருந்தா ஒரு 2,000 3,000 போட போறான், மறுபடியும் இருந்தா ஒரு 2,000 3,000 போட போறாங்க. இப்போ 10,000 இருக்கிறவங்களும் அந்த 10,000 கூட இன்வெஸ்ட் பண்ண வைக்காம பண்ணிட்டாக்கா அப்ப அவங்க எப்பதான் மார்க்கெட்ல பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க? சார் என்ன சொல்றது, ஒரு பயம் இருக்கும்போது நீங்க ஒரு பாசிட்டிவிட்டி கொடுத்தீங்கன்னா தே வில் கேரி ஆன் தட் பாசிட்டிவிட்டி அண்ட் பை சம்திங். பட் ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ நெகட்டிவிட்டி வந்து பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆகுது. ஆக்சுவலி ஏற்கனவே பயந்தவனா இன்னும் பயமுறுத்துறது. சோ என்ன பண்றாங்கன்னா கீழே விழும்போதும் வாங்க விட மாட்டாங்க, மேல போயிடுச்சுன்னா ஐயோ இந்தியா பி ஜாஸ்தி ஆயிடுச்சு, இந்தியா வந்து ஓவர் வேல்யூடுன்னு சொல்லிட்டு அதுலயும் வாங்க விடல. சோ என்ன ஒரு ஜென்ரேஷன் ஆஃப் த பீப்புளை வந்து நீங்க ஈக்விட்டிக்குள்ள வராமலேயே வந்து அவனை அப்படியே பிக்ஸட் டெபாசிட்லயே வச்சு முடிச்சிடுறீங்க சார். பிக்ஸட் டெபாசிட் இல்ல, கார்பரேட் பாண்ட்.